தம்ப்நெயில பார்த்தோன்னே ஒரு டவுட் வந்திருக்கும் பலருக்கு. ஏன்னா நேற்று தான் XUV300 பற்றி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். இன்னைக்கு என்னப்பா மறுபடியும் ஒரு வீடியோவா அப்படின்னு கேட்டால், இன்னைக்கு அஃபிஷியலாகவே XUV300 ஃபேஸ்லிஃப்ட்டுக்கான டீசரை மஹிந்திரா ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. இந்த வீடியோ வந்தோடனே பலருக்கு ஒரு எக்ஸைட்மெண்ட் இருக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா XUV300 டீசரே வந்துருச்சுன்னா லான்ச் கூடிய சீக்கிரமே இருக்க போகுது அப்படிங்கிறதா. அந்த வகையில் பார்த்தா கண்டிப்பாக கூடிய சீக்கிரம் லான்ச் இருக்க போகுது. கொஞ்சம் அந்த வகையில் நம்ம சந்தோஷப்பட்டுக்கலாம். ஆனால் டவுட்டாக சொல்கிறதுக்கு மற்றொரு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம எதிர்பார்த்த வகையில் எக்ஸ்டீரியரில் எந்த ஒரு பெரிய மாற்றமும் கிடையாது. அஃப்கோர்ஸ் நம்ம பெரிய அளவில் எதிர்பார்த்த ஃப்ரண்ட்ல வரக்கூடிய அந்த புதிய சிக்னேச்சர் 6 ஸ்லாட் குரோம் கிரில்லும் இந்த ஃபேஸ்லிஃப்ட்ல வரும்னு எதிர்பார்த்தோம். அது இப்போ இல்லை அப்படிங்கிறத உறுதிப்படுத்திட்டாங்க. ஏமாத்தி போட்டாங்க பெரியப்பா, நல்லா நம்ப வச்சு மோசம் பண்ணிட்டாங்க பெரியப்பா. ஆமாடா மகனே, நாட்டுக்கோழி போறோம்னு சொல்லிவிட்டு போட்டா கோழியை போட்டாங்கடா, நம்ம ஏமாத்திட்டோம்டா. ஸோ மொத்தமாகவே எக்ஸ்டீரியர் டிசைனில் 3 விஷயங்கள் தான் மாறி இருக்குங்க. ஒன்று ஃப்ரண்ட் லோகோ, ரெண்டாவது லோகோ தான் ரியர் லோகோ, அடுத்தது அதே லோகோவோட வரக்கூடிய புது அலாய்வல் டிசைன். இதை டிசைன் சேஞ்சுன்னு சொல்கிறதுக்கும் கொஞ்சம் மனசு லேசாக உறுத்துது. இருந்தாலும் நம்ம சொல்லி தானே ஆகணும். இது போக புதுசாக ஒரு கலர் ஆப்ஷன், அதாவது டார்க் ப்ளூ ப்ளஸ் ஒயிட் ரூஃபோட நேற்று தினமே அந்த பிக்சர் நம்ம ஷேர் பண்ணியிருந்தோம். ஸோ அடிஷ்னலாக இன்னமும் ஒரு சில கலர் காம்பினேஷன்ஸில் கொடுத்தாலும் வாய்ப்பு இருக்குது. ஸோ எக்ஸ்டீரியரில் விடுப்பா, அப்போ இன்டீரியரில் என்னென்னலாம் மாறி இருக்கும் அப்படின்னு நம்ம யோசிக்கலாம். அதை நம்ம இப்படி கொஞ்சம் யோசிச்சு பார்ப்போமே. எக்ஸ்டீரியர்லேயே இவ்வளோ தான் இருக்குது, அப்போ இன்டீரியரில் என்னப்பா இருக்கும் அப்படின்ற மாதிரி யோசிச்சு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நம்ம மனசை திட்டப்படுத்திக்கலாம். கண்டிப்பாக அப்ஹோல்ஸ்ட்ரி மற்றும் இன்டீரியர் தீம் ஏதாவது கொஞ்சம் டார்க்காக கொடுக்க வாய்ப்பு இருக்குது. ஏற்கனவே இருக்கக்கூடிய இந்த பெய்ஜ் கலர் ரொம்ப அவுடேட்டடாக போயிடுச்சு. ரொம்ப நாள் பார்த்து பழகின ஒரு லுக்ஸில் இருக்குது. ஸ்கார்பியோ கிளாசிக் மாதிரியாவது கொஞ்சம் பெரிய இன்ஃபோடெயின்மெண்ட் சிஸ்டம், ஆண்ட்ராய்டு பேஸ்ட் இன்ஃபோடெயின்மெண்ட் சிஸ்டமாவது கொடுக்குறாங்களான்னு தெரியல. அப்படி கொடுத்தாங்கன்னா கண்டிப்பாக அந்த ஒரு ஸ்க்ரீன் சைஸ்க்கு ஏற்ற மாதிரி சுற்றி இருக்கக்கூடிய அந்த ஒரு கேசிங்கை ஏதாவது மாற்றம் செய்வாங்க. அதன் மூலமாக அதை சுற்றி இருக்கக்கூடிய ஸ்விட்சஸில் ஏதாவது சில மாற்றங்கள் கொடுத்தா தான் உண்டு. டிசைனில் ஒரு ஏமாற்றமாக இருந்தாலும் கண்டிப்பாக மெக்கானிக்கில் ஒரு பெரிய அப்டேட் வரப்போகுது. அதுதான் புதிய 1.2 லிட்டர் டர்போ பெட்ரோல் இன்ஜின். இது அதிகபட்சமாக 130 bhp பவரையும் 230 Nm டாக்கையும் வெளிப்படுத்துது. இது எக்ஸிஸ்டிங் பெட்ரோல் இன்ஜினோட கம்பேர் பண்ணும்போது 20 bhp மற்றும் 30 Nm டாக் அதிகம். பட் இந்த புதிய இன்ஜினோட சேர்த்து பழைய இன்ஜினும் அப்படியே சேலில் வச்சிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். இதன் மூலமாக என்ட்ரி லெவல் பிரைசிங்கை அவங்க தொடர்ச்சியாக கொஞ்சம் காம்படிட்டிவாக வச்சுக்க உதவியாக இருக்கும். டீசல் யூனிட்டை பொறுத்த வரைக்கும் அதே 1.5 லிட்டர் டர்போ யூனிட். இது அதிகபட்சமாக 115 PS பவரையும் 300 Nm டாக்கையும் வெளிப்படுத்துது. இந்த இன்ஜினும் அப்படியே கேரி ஓவர் ஆக போகுது. ஏற்கனவே அவங்க டீசரையும் ரிவீல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. டிசைன் சேஞ்சஸ்லாம் ரொம்ப மினிமல் அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக இந்த மாதம் அல்லது அடுத்த மாதத்துக்குள்ளாக போய் லான்ச் ஆவதற்கான அனைத்து வாய்ப்புகளும் இருக்குது. ஃபீச்சர்ஸில் எதுவும் சர்ப்ரைசிங்காக ஏதாவது சில விஷயங்களை ஆட் பண்ணுறாங்களா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். கூடிய சீக்கிரம் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.